குவைத் பேச்சுலர் சமையலில் நம்ம என்னைக்கு பார்ப்போம், சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ மாஸ்டர் சரவணன் ஃப்ரம் பெங்களூர். ஸோ பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க. ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் பட்டை, அடுத்து அன்னாச்சி பூ, அடுத்து ஏலக்காய், ஸோ லவங்கம், பிரியாணி எல்லாம் வந்து எடுத்துருங்க. எடுத்து நம்ம இப்போ வந்து எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். ஸோ திஸ் இஸ் ஃபார் ஒன்லி ஃப்ரைடே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கணும். ஸோ நாங்கள் வந்து 5 பேருக்கு வந்து சமைக்கிறோம் பிரியாணி. ஸோ அதனால் வந்து 8 வெங்காயம் எடுத்துருக்கோம். ஓகே, வெங்காயம் எல்லாம் வந்து பாத்திரத்தில் வச்சாச்சு. இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ எல்லாம் வெங்காயம் வந்து நல்ல ஒரு போனஸாக வர்றது வர நல்லா வதக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கும். நம்ம பிரியாணி பண்ணும்போது என்ன பண்ணுவோம், எல்லாரும் வந்து ரைஸ் கூட வந்து சிக்கனை போட்டு பண்ணுவோம். ஸோ அந்த டைம் என்னன்னா பீஸ் எல்லாம் வந்து உடஞ்சி போகும். ஸோ அதனால என்ன பண்ண பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து தனியாக பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சின்ன ஒரு பாத்திரம் எடுத்துருங்க, அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஸோ அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து எண்ணெயில் லைட்டாக வதக்கிடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து சிக்கன் இருக்குல்ல, சிக்கனை போட்டு இதில் வந்து ஆஃப் பாயில் பண்ண போகிறோம். ஸோ அப்படி பண்ணியாச்சுன்னா சிக்கன் வந்து உடையாது. இது வந்து பெங்களூர் பிரியாணி ஸ்டைல். ஓகே. ஸோ இப்போ வந்து சிக்கன் வந்து இதில் போட போகிறோம். ஸோ லைட்டாக வந்து கிளறுங்க. ஓகே, சிக்கன் எல்லாம் வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்து எல்லாம் வந்து கிளறி விடுங்க. ஸோ கொஞ்சம் மஞ்சப்பொடி கூட வந்து இந்த சிக்கன் கூட வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு போடுங்க, கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணுங்க. ஸோ சைடில் வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்கு. ஸோ ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து அந்த இதில் பண்ணிட்டு இருக்கோம். அது நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற நிலைமை வந்தாச்சு. நெக்ஸ்ட் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ண போகிறோம். ஓகே, எத்தனை பச்சை மிளகா எடுத்தீங்க? ஒரு 10 பச்சை மிளகா. ஸோ எல்லா சமையலும் வந்து சும்மா பண்ணுவாங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இது ஓகேவா, இல்லை திரும்ப இது கண்டினியூ பண்ணலாமா எப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து ஆட் பண்ணுங்கள். பச்சை வாசனை, இஞ்சி பூண்டுக்கு பச்சை வாசனை போகிற வர வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளறுங்க. ஸோ நான் சிக்கன் சொன்னேன்ல, சிக்கன் வந்து மேக்ஸிமம் வந்து தீயை குறைச்சி சிம்மில் வச்சு வந்து வேகுங்க, இல்லைனா வந்து அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அது நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம், அதில் வந்து அப்படியே வந்து வெந்துட்டு இருக்கும். ஸோ தீயை எப்போவுமே வந்து சிம்மில் வைங்க. நெக்ஸ்ட் வந்து புதினா ஆட் பண்ண போகிறோம். ஸோ பச்சை மிளகா போட்டுறதால வந்து இப்போ 2 ஸ்பூன் இந்த காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகா வந்து ஆட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கணும். ஸோ ஓரளவு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போவே அந்த பிரியாணி கலர்லாம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் மசாலா வந்து 1 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுங்க. ஸோ கூட இன்னும் 1 ஸ்பூன் கூட மொத்தம் 2 ஸ்பூன். ஓகே. நெக்ஸ்ட் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணியாச்சு. எத்தனை தக்காளி எடுத்துருக்கோம்? 6 தக்காளி எடுத்துருக்கோம். தீயை வந்து குறைச்சி வச்சிருங்க, சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சு வந்து நல்லா கிளறுங்க. சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் வெந்துடுச்சு. ஆல்ரெடி ஏற்கனவே சிக்கன்ல இருக்க தண்ணி எல்லாம் வெளியே வந்து பாத்திரத்தில் இருக்குது. ஸோ அது தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் நம்ம செஃப் பாருங்க, செஃப் தான் சமைச்சிட்டு இருக்காரு. செஃப் திரும்புங்க. செஃப் என்ன செஃப்? எஸ், ஹாய். கொஞ்சம் கூட உப்பு வந்து ஆட் பண்ணுங்க. எதுக்குன்னா வந்து தக்காளி வந்து சீக்கிரமா வந்து வதங்கும். ஸோ இது வந்து அதே மாதிரி வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சம் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் தயிர் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாம்
கொஞ்சம் வந்து கொத்தமல்லி எல்லாம் வந்து ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து லெமன், ஆஃப் லெமன் பிழிஞ்சு விடுங்க உள்ள. ஃபர்ஸ்ட்ல வந்து லைட்டிங் கரெக்டாக இல்லாதனால பெரியோட கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ லைட்டோட பண்ணுறேன், நம்ம கிளாரிட்டியாக இருக்குன்னு நம்புகிறேன். பார்த்தீங்களா, சிக்கன் நம்ம தண்ணியே ஊற்றல, இதில் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த தண்ணி வச்சு நம்ம வந்து வேக வச்சுட்டே இருக்கும். இன்னும் வந்து வேக இல்லை. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கூட வந்து வேக வைக்கணும். அப்பப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கிளறி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து ரைஸ் ஆட் பண்ண போறோம், அதனால வந்து தண்ணி ஊத்துறோம். ஸோ அளவு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்றோம். அதனால 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி. அதாவது நீங்க வந்து பிரியாணி அரிசி யூஸ் பண்ணீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். ஓகே, தண்ணியெல்லாம் வந்து ஊற்றின பிறகு எல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்போதான் கிரேவி எல்லாம் வந்து ஸோ அந்த டைம் வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. என்ன பண்ணுங்கன்னா பாத்திரத்தை வச்சு மேலே மூடி வச்சிருங்க. ஓகே, சிக்கன் இப்போ வந்து ஒரு ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. ஸோ வெயிட்டிங் ஃபார் பிரியாணி. ஹாய், பாருங்க நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாசுமதி அரிசியை வந்து போட போறோம். ஓகே, ரைஸ் எல்லாம் வந்து உள்ள வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. வந்து எல்லாம் வந்து ஒரு கிளறி வரும். இன்னொரு டிப்பு, தண்ணி ஊற்றின பிறகு திரும்பவும் உப்பு இருக்கான்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் மூடிடுங்க. ஸோ இப்போ நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்த்தாலே உடனே ரைஸ் எல்லாம் தெரியும். அதில் மட்டும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டைம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்கோங்களா, அந்த சிக்கனை எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணணும். தீயை வந்து லைட்டாக வந்து குறைக்கணும், மீடியம் ஃப்ளேமில் வந்து வைக்கணும். ஸோ இவர் எப்படி கிளறாரு பாருங்க, அப்படி அந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் பண்ணலைன்னு வச்சுருங்க, என்ன ஒன்றா வந்து பாஸ்மதி அரிசி வந்து உடஞ்சி போகும். தம் வச்சுருக்கோம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண தம் வச்சுருக்கோம். கீழே ஒரு பிளேட்டு, மேலே வந்து சுடுதண்ணி. சார், சுடுதண்ணி இல்லை, வெறும் தண்ணி. எதுக்குன்னா வெயிட் வைக்கிறதுக்காக, நீராவியெல்லாம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இப்போ 2 மினிட்ஸ் வச்சுருந்தோம். 2 மினிட்ஸ் வச்சுட்டு திரும்ப எடுக்கிறோம். எடுத்து திரும்ப என்ன பண்ணோன்னா இன்னும் அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கிளறி விடுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் தண்ணியெல்லாம் வந்து வத்திடுச்சு. நாங்கள் 2 நிமிஷம் வந்து தம் வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் வந்து நெய் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நெய் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வாசனை வந்து கமன்னு இருக்கும். ஸோ அதனால நெய் ஆட் பண்ணுறோம். இதே மாதிரி வந்து நெய்யை வந்து எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அடுத்த நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி கிளறி விடுங்க. மணத்துக்காக வந்து கொத்தமல்லி எல்லாம் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஸோ ஆட் பண்ணிட்டு திரும்ப மூடி வைங்க. அகைன் தம். திரும்ப வந்து ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிருங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் கழிஞ்ச அப்புறம் எடுத்து பிரியாணி சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும்.